ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குப்பூஸ் கவர் அப். இன்னைக்கு நாம ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குற சந்திரகலா ஸ்வீட்டோட ரெசிபியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1/4 கிலோ மைதா, 1/2 கிலோ சர்க்கரை, ஸ்வீட் பால்கோவா 200 கிராம். நம்ம வேணும்னா பிளைன் பால்கோவா வாங்கி சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்து நெய் ஒரு 50 ml அளவு எடுத்திருக்கேன். இது கூடவே ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் ஆரஞ்சு ஃபுட் கலர், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் குங்குமப்பூ, கொஞ்சம் சால்ட் எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அளவு தண்ணி சேர்த்து சர்க்கரையை கரைச்சிக்கலாம். நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாகு ரெடி பண்ணிக்கலாம். நாம் ஏற்கனவே குலாப் ஜாமுன் செய்யும்போது பாகு எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி இப்போயும் ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு கொதிக்க ஆரம்பித்ததும் தேங்குற அழுக்கு ஒரு ஃபில்டர் வச்சு எடுத்துடலாம். அடுத்து பாகு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜிலே, அதாவது இந்த ஸ்டிக்கி பதத்துக்கு வந்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி தனியாக வச்சிடலாம். அடுத்து நாம் சந்திரகலாவுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு எடுத்து வச்சுருக்க மைதாவோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க நெய்யை சேர்த்து மாவு பிசைஞ்சிடலாம். ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. 50 ml அளவு இது கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப ஹார்டாக அழுத்தம் கொடுத்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிக்கிட்டு, அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு உதிரி உதிரியாக ஆக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம், திட்டமாக சேர்த்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம இந்த ஸ்வீட்டோட ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு எடுத்து வச்சுருக்க பால்கோவாவோட நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம், பிஸ்தா, முந்திரி, கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்த பிறகு ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன உருண்டையாக செஞ்சுட்டு அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன் ஒரு நீல வாக்கில். இந்த மாதிரி இதே போல் எல்லா பூரணத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்துருக்க அளவுக்கு ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் நம்மளுக்கு சந்திரகலா கிடைக்கும். அடுத்து இறக்கி வச்சுருக்க சர்க்கரை பாகில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபுட் கலரை அதில் ஆட் பண்ணி அப்படியே கலந்து விட்டோம்னா பாருங்கள், இந்த கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். ஃபுட் கலர் சேர்க்க வேணாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குங்குமப்பூ ஆட் பண்ணி சர்க்கரை பாகோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது வாங்க நம்ம சந்திரகலாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மாவு எடுத்து ஒரு பூரிக்கட்டையில் வச்சு லைட்டாக பிசைஞ்சு விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் எடுத்து சின்னதாக உருட்டி ஸ்டஃபிங் வச்சு சந்திரகலாவை ஒன்று ஒன்றா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டஃபிங் நம்ம சின்ன சின்னதாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக போடாமல் திட்டமான சைஸில் போட்டு உருட்டி வச்சுருக்க பூரணத்தை வச்சு அழகாக மடிச்சிடலாம். வாங்க பாருங்கள், இந்த சைஸ்க்கு நம்ம உருட்டிட்டோம். இதில் ஒரு ஸ்டஃப் எடுத்து உள்ளே வச்சுட்டு கொழுக்கட்டை மடிக்கிற மாதிரி மடிச்சிருங்க. நல்லா ஓரத்தை ஒட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் இழுத்து விட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷேப்புக்கு ஒரு பூ மாதிரி அழகாக வந்துடும். இது நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு நம்ம அழகான கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கிறதுனால மாவு எவ்வளோ இழுத்தாலும் பிச்சுக்கிட்டு வராமல் நல்லா அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் ரொம்ப மிதமான சூடில் இருக்கணும். ஸ்டார்டிங்கில் இருந்தே எண்ணெயை மிதமான சூட்லேயே காய விடுங்க. ரொம்ப அதிகமான சூடு ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு நம்ம போட்டாலும் இது உடனே செவந்துடும். அப்புறம் சர்க்கரை பாகில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கருத்த மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். எல்லாத்தையும் கைவிடாமல் கிண்டி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்திருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாமே ஈவனாக வெந்திருக்கு. இப்போ எடுத்து எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்க சர்க்கரை பாகில் எல்லாத்தையும் போட்டு ஊற விட்டுடலாம். சர்க்கரை பாகு எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லா சந்திரகலாவையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ஊற விட்டுடலாம். இப்போவே சர்க்கரை பாகோட கலந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டால் போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள்,
கலர் சேஞ்ச் ஆகி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அடுத்து துருவி வச்சுருக்க பிஸ்தாவை எடுத்து ஒவ்வொரு சந்திரகலா மேலே வச்சு கார்னிஷ் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சம் குங்குமப்பூவையும் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா வெறும் பிஸ்தா மட்டும் வச்சு அழகுபடுத்திக்கோங்க. இனிமேல் நாம் சந்திரகலா ஸ்வீட்டை கடையில் போய் வாங்கணுன்ற அவசியம் இல்லை, வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை சாப்பிட்டு பார்க்கும்பொழுது மேலே இருக்கிற க்ரன்ச்சினஸும் உள்ளே இருக்கிற ஸ்வீட்னஸும் சேர்ந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், உள்ளே வச்சுருக்க பூரணம் எதுவுமே பிரிஞ்சு வெளியில் வராமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்வீட் செய்ய ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் தாங்க ஆகுது. அதிக நேரம் எடுக்காது, செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.